ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நியூயார்க் நண்பன். ஸோ இன்றைக்கி டாலஸில் டெக்ஸஸில் வந்து ஸ்னோஃபால் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெக்ஸஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோஃபால் வந்து ரேர் தான். ஸோ 5 இயர்ஸ் பேக் ஓரளவுக்கு ஸ்னோ வந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஸ்னோ வந்து ரேர் தான். ஸோ 32 இயர்ஸில் ஹிஸ்டாரிக் வின்டர் இது. ஸோ ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி இந்தியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போய் பார்ப்பாங்க. மோஸ்ட்லி யூஎஸில் வந்து ஈஸ்ட் கோஸ்ட்டில் தான் வந்து ஸ்னோஃபால் இருக்கும். ஸோ ஈஸ்ட் கோஸ்ட்டில் வந்து எல்லா விண்டர்லேயும் கனபனன்னு ஸ்னோ இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸஸில் வந்து ரேர் ஈவெண்ட்டு. ஸோ கிட்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நான் அதுக்கு முன்னாடி கலிஃபோர்னியாவில் இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்னோ மவுண்டெயின்லாம் இருக்கும். நம்ம ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா. ஸோ அங்கே வந்து ஸ்னோஃபால் போய் பார்க்கலாம். ஸோ அங்கேருந்து 1 hour டிரைவ் தான் கலிஃபோர்னியாவிலேருந்து. நிறைய இடத்துல வந்து ஸ்னோ மவுண்டெயின் வந்து கிட்ட தான் இருக்கும். லாஸ் வேகஸில் கூட ஸ்னோ வரும். பட் டெக்ஸஸில் வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ அதனால் இப்போ தான் வந்து ஸ்னோ வந்துட்டுருக்கு. இப்போ அங்கே கண்ணாபண்ணான்னு இருக்குது பாருங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து ஸ்னோ பிளிஸார்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஊரில் புயல் மாதிரி ஸ்னோ பிளிஸார்டு. மேலெலாம் வந்து ஒயிட்டாக இருக்குது வானம். ஸோ மேலே ஒன்றுமே தெரியல, அந்த ஸ்னோ வந்துட்டு இருக்கு. ஸோ ஆக்சுவலாக அங்கே பாருங்கள், கார் கீழெல்லாம் வந்து தரையில் ஒரு 3 இன்ச் வரையும் வரும்னு சொன்னாங்க. இது இப்போதைக்கு ஐ திங்க் 1 or 2 inches தான் வந்திருக்கு. 1 inch இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஈஸ்ட் கோஸ்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நியூயார்க்கு அந்த சைட்லலாம் வந்து காரே முழுகிற அளவுக்கு வந்து ஸ்னோ வரும். ஸோ அதெல்லாம் அவங்க வந்து எப்போவுமே வந்து வரது தான். ஸோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க. ஸோ இது டெக்ஸஸ் வந்து ரேரான ஈவெண்ட்னால பெருசாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதும் இல்லை. மோஸ்ட்லி யாரும் வெளியே போகிறதில்ல. சும்மா இங்கே ஸ்னோ வெளியே மட்டும் பார்க்குறாங்க, அவ்வளோதான். வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ஐஸெல்லாம் ரிமூவ் பண்ணோம். பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டு, அதாவது காரோட கண்ணாடியில் வந்து ஐஸ் இதுவாகிடும். ஸோ நம்ம தொடச்சோன்னா அது ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து பெட்டர் இது போட்டிங்க சால்ட் வாட்டர் மாதிரி மெல்ட் ஆகிடும். ஸோ தட் நம்ம பார்க்கலாம். ஈஸ்ட் கோஸ்ட்டில் இருக்கவங்களாம் எல்லோரும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து எப்போவுமே ஸ்னோஃபால் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்க கடைக்கெலாம் போகணுன்னாலும் உடனே ட்ரை பண்ணணும், உடனே க்ளீன் பண்ணணும்.
ஸோ ஸ்விம்மிங் பூல் பாருங்கள் பயங்கரமாக ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, ஐஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ நிறைய தண்ணி அந்த லேக்கு எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ லேக்கெல்லாம் வந்து ஐஸாக கவர் ஆகிடும். ஸோ நம்ம அது மேலேயே நடக்கலாம், பட் அது ரிஸ்க்கு தான். ஃபுல்லாக ஐஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் எங்களோட அப்பார்ட்மெண்ட் ரெக்ரேஷன் ஏரியா. ஸோ இங்கே டிவிலாம் இருக்குது, சோஃபாலாம் போட்டிருப்பாங்க. ஸோ இது டிடி போர்ட். ஸோ சாயங்காலம் ஆனால் கொஞ்சம் இங்கே க்ரௌட் இருக்கும். ஸோ ஸ்விம்மிங் பூல், ஐ மீன் இப்போ கோவிட்னால ஸ்விம்மிங் பண்ணுறதில்ல யாரும், ரெஸ்ட்ரிக்ஷன் ஆல்சோ. ஸோ டிவி அது சேனல் ஓடிட்டுருக்கோம், நம்ம பார்க்கலாம். அங்கேயே பார்ட்டி, இங்கே சேர் டேபிள்லாம் இருக்கும். ஸோ வீக்கெண்ட் பார்ட்டி ஆர் சம்திங். அங்கே பார்த்திங்கன்னா கிரில் இருக்குது. ஸோ அது நம்ம வந்து கோல் வச்சும் போட்டுக்கலாம், இல்லை கேஸ் நம்ம கனெக்ஷன் போட்டுக்கலாம். அது வந்து பாபிக்யூ பண்ணுவாங்க சில பேர். ஸோ சும்மா ஒரு சின்ன ப்ளே ஏரியா மாதிரி இருக்குது. ஸோ கிட்ஸ் எல்லாம் ஈவினிங்கில் எல்லாம் விளையாடுவாங்க இங்கே. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக, ஐ மீன் யாருமே மோஸ்ட்லி வெளியே யாரும் வரல. ஸோ கார் எல்லாமே ஸ்னோ ஆகிடுச்சு. 1-2 கார் மட்டும் போயிட்டுருக்கு. ஸோ ஸ்னோவில் ட்ரைவ் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம் தான். மீன் சில பேர் பழக்கம் இருக்காது. ஈஸ்ட் கோஸ்ட்டில் வந்து அடிக்கடி ட்ரைவ் பண்ணுறாங்க அவங்களுக்கு இது. ஸோ ஃபுல்லாக இது அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டி தான். ஸோ இங்கே நிறைய இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. இது அப்பார்ட்மெண்ட் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்க பார்க்கு. ஸோ நிறைய க்ரௌட் இருக்கும் ஈவினிங்கில் எப்படியும் ஒரு 300-400 பீப்புள் இருப்பாங்க. கிட்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஸோ சில பேர் இந்த ஸ்னோவில் விளையாடிட்டு இருக்காங்க.
சின்னதாக இருக்குது டாக் பார்க் ரைட் சைடில். இது வந்து வாலிபால் கோர்ட்டு. ஸோ ஈவினிங்கில் வாலிபால் இங்கே விளையாடுவாங்க. ஃபுல்லாகவே ஸ்னோ ஆகிடுச்சு. இது வந்து ஸ்னோ ஸ்லெட்ஜ் போர்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஹில் ஸ்டேஷன்லாம் அந்த ஸ்னோ மவுண்டனுக்குலாம் போகும்போதெல்லாம் அதை எடுத்துகிட்டு போவாங்க எல்லோரும், நிறைய பேர். ஸோ இது ஈஸ்ட் கோஸ்ட்லலாம் நிறைய பேர் அதை வச்சுருப்பாங்க வீட்லேயே. ஸோ இந்த கொஞ்சம் ஹை ஹில் மாதிரி இருக்கிற ஏரியாலாம் வந்து அந்த ஸ்னோ ஸ்லெட்ஜை வச்சு ஸ்லைட் பண்ணுவாங்க. ஸோ சின்ன சில்ட்ரன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. அதேமாதிரி ஸ்னோ டியூபிங் கூட இருக்குது. சில இடத்துலலாம் வந்து டியூப் வச்சு சறுக்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த ஸ்னோ மவுண்டனில் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வீட்லேயே வச்சுக்கிட்டா ஸ்னோ வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரோடெலாம் மோஸ்ட்லி காலியாக தான் இருக்குது. சில வண்டி தான் வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக ஸ்னோ ஆகிடுச்சு ரோடெல்லாம். ஸோ இந்த டைமில் வந்து ரொம்ப ஸ்கிட் ஆகாது கார்லாம். பட்டு கொஞ்சம் ஐஸ் மாதிரி ஆச்சுன்னா ஸ்கிட் ஆகும். ஸோ ஸ்னோ செயின்லாம் வந்து போடுவாங்க. ஈஸ்ட் கோஸ்ட்டில் வந்து எல்லாருமே இந்த ஸ்னோ செயின் வச்சுருப்பாங்க. ஸோ தட் அது க்ரிப் இருக்கும். ஸோ ஸ்லைடாக ஆகாது, கார் ஸ்கிட் ஆகாது. இல்லைனா வந்து ஸ்கிட் ஆகி ரொம்ப டேஞ்சரஸ் ஆகும். ஸோ இந்த டெக்ஸஸில் நிறைய இந்த ஸ்னோ ஸ்ட்ராமால நிறைய பேர் ஸ்கிட் ஆகி நிறைய இடத்துல வந்து ஸ்கிட் ஆகிருக்கு. ஸோ ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அது வீடியோலாம் நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். இங்கே கிட்ஸ் எல்லாம் ஸ்னோமேன்லாம் செஞ்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கெட்டில் கொட்டி அதை வந்து இது பண்ணி செஞ்சுருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. ஸோ சிலர் வந்து இந்த காரை வச்சு ஸ்னோவில் ட்ரிஃப்ட் பண்ணுவாங்க. நல்லா சுற்றிகிட்டே இருப்பாங்க. ஸோ ட்ரிஃப்டிங் நல்லாயிருக்கும். ஸோ நான் கூட பண்ணேன்.
ஸோ இந்த பறவை குருவிலாம் பாருங்கள், இந்த பேர்ட்ஸ்லாம் இதெல்லாம் வின்டர்லாம் நல்லா தாங்கும். ஸோ இது சும்மா அதுக்கும் கோல்டாக தான் இருக்குது. ஸோ அந்த செடிக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து வந்துட்டுருக்கு, ஓரளவுக்கு சமாளிச்சிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வின்டரும் தாங்கக்கூடிய பறவை தான் இங்கெல்லாம். அந்த செடிக்குள்ளே பூந்து பூந்து வார்ம் பண்ணிகிட்ருக்கு. இதுவும் ஒரு பார்ட்டி ஏரியா. ஸோ ஈவினிங்கில் அந்த க்ரில் இருக்குது, பாபிக்யூ க்ரில். ஸோ ஈவினிங் கெட் டுகெதர் ஆர் பர்த்டே பார்ட்டி ஆர் சம்திங் இங்கே மீட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்விம்மிங் பூல் இருக்குது. யார் வீட்லேயும் ஏதோ ஃபயர் நினைக்கிறேன், ஃபயர் ரெஸ்கியூ வந்திருக்காங்க. பட் ஸ்னோ ஸ்டார்மில் நிறைய அஃபெக்ட் ஆகிருக்கு. அந்த பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மறுநாள் வெயில் அடிக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோ குறைய ஆரம்பிக்குது. Dad, wait on. Gosh.